சார் குளிர்காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு, தண்ணிலாம் ரொம்ப ஜில்லுன்னு இருக்கு. அதுக்கு ஏதோ கேஜெட் வச்சிருக்கீங்களாங்க சார்? நம்மகிட்ட இருக்கே சார். ஓகே, ரொம்ப சிம்பிளான கேஜெட், இன்ஸ்டன்ட் வாட்டர் ஹீட்டர். இது வந்து இன்ஸ்டன்ட்டா 10 செகண்ட் ஹாட் வாட்டர் வந்துடும். 10 செகண்ட்லையா? வாங்க நான் லைவ் டெமோ காமிக்கிறேன் உங்களுக்கு. ஓகே சார், பார்த்துடலாம் சார். இப்போ நார்மலாக பாத்ரூம் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய ஹீட்டர் மட்டும் இன்புட் அவுட்புட் கொடுத்துருப்பாங்க. இது நமக்கு தேவையில்லை. இந்த ஹீட்டர் மட்டும்னா ஒரே ஒரு ஆணி அடிச்சு மட்டும். ஆணி அடிச்சு அதில் மாட்டிடலாம். ஆமாம், இங்கே ஒரே ஒரு ஆணி அடிச்சிருக்கேன், அவ்வளோதான். மேலே இந்த ப்ளக் பாயிண்ட் பார்த்தீங்களா, அங்கே மாட்டிக்கலாம். அது இந்த இடத்துல பாத்ரூம் ஆன் ஆஃப் சுவிட்ச் இருந்துச்சுன்னா இங்கே மாட்டிக்கலாம். நம்ம எங்கே இருக்கோ அங்கே மாட்டிக்கலாம். இது பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு டியூப் தான். ஓகே, டியூப் எடுத்து இங்கே இன்சர்ட் பண்ணுறோம். இன்சர்ட் பண்ணிவிட்டு இன்னொரு எட்ஜை எடுத்து இதில் மாட்டுறோம். அவ்வளோதானா சார்? அவ்வளோதான், வேலை முடிஞ்சிச்சு. ஓகே, நார்மலாக ஒரு ஹீட்டர் நீங்கள் மாட்டினா எவ்வளோ நேரம் ஆகும் சார்? சார் ஒரு அரை மணி நேரம், குறைஞ்சபட்சம் 1 மணி நேரம். நீங்கள் நம்பர் தான் கூட்டு மாட்டணும். ஆமாம், இது இல்லை, ஒரு ஆணி அடிக்கிறோம். நார்மல் டேப் இல்லாத வீடு கிடையாது. ஸோ இது கூட தேவையில்லை, இன்புட் அவுட்புட் எதுவுமே தேவையில்லை. ஒரே ஒரு டேப்பு, ஒரு ஆணி. ஓகே, இப்போ சுவிட்ச் போட்டால் தண்ணி, சுடு தண்ணி வருமா சார்? இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு தண்ணியை திறந்து விட்டுருணும். ஓகே, இங்கே வந்து வித்தவுட் வாட்டரில் இருக்கும். வித்தவுட் வாட்டரில் கூட யூஸ் பண்ணக்கூடாது. இப்போ தண்ணியை திறந்துட்டு தண்ணி இந்த மாதிரி வெளியே வந்த உடனே தண்ணி மட்டும் கொஞ்சம் ஒரு ஆஃப் ஃப்ளோ வச்சுக்கணும். ஆஃப் ஃப்ளோ வச்சுக்கிட்டு இங்கே ஒரு ஆன் ஆஃப் சுவிட்ச் கொடுத்துருங்க. இது ஆன் பண்ணால் போதும், இந்த சுடு தண்ணி வந்துடுங்க. கரெக்டாக 10 செகண்ட் வெயிட் பண்ணால் போதும். இப்போ தொட்டு பாருங்கள், நல்லா தொட்டு பாருங்கள். இது பச்சை தண்ணி. அப்படியே வச்சு பார்த்துட்டே இருங்க. கரெக்டாக இன்ஸ்டண்ட்டாக ஒரு 10 செகண்ட் ஹாட் வாட்டர் வர ஆரம்பிச்சிடும். ஆமாம் சார், நல்லா வருதா சார்? இன்னொரு 10 செகண்ட் வெயிட் பண்ணிங்கன்னா நல்ல ஹீட் வரும். ஓகே, நீங்கள் கலக்கணும் அவசியமே இல்லை. அது பாட்டி வந்துட்டே இருக்கும். அவ்வளோதான், செம்மையாக சூடாயிடுச்சு. ஆமாம், அவ்வளோதான் சார். கொதிக்குது. ஆமாம். ஓகே, உங்களுக்கு தண்ணி ஹீட் அதிகமாக இருக்க ஃபில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் ஃப்ளோ அதிகப்படுத்திக்கலாம். ஒரு நிமிஷத்துக்கு ஒரு 3 லிட்டர் வர மாதிரி வச்சுக்கணும். ஓகே, ஃப்ளோ கொஞ்சம் ஜாஸ்தி படுத்திக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் வெதுவெதுப்பாகும். தண்ணி கலக்கணும் அவசியம் இல்லை. இப்போ காலையில் எந்திரிச்சோன்னா என்ன பண்ணுறீங்கன்னா தண்ணியை திறந்து சுவிட்சை போட்டு ப்ரெஸ் பண்ணுங்க. ப்ரெஸ் எப்படி பண்ணுவோம்ல, கொஞ்சம் ஒரு 5 நிமிஷம் ஆகும்ல, ப்ரெஸ் பண்ணி முடிச்சுட்டு திரும்பி பார்த்தா சுடு தண்ணி ரெடி. 2 பேக்கெட். ஆனால் யூஸ்வலாக இந்த ஹீட்டர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். குறைஞ்சபட்சம் 20 நிமிஷம் வெயிட் பண்ணணும். 20%. நம்ம வீட்டில் ஒரு 7 பேர் 8 பேர் இருக்கணும்னு வைங்களேன். எல்லாரும் 8 பேர் சுடுதண்ணியில் குளிக்கணும்னா அந்த ஹீட்டர்னா ஒரு ஆளுக்கு 20 நிமிஷம் கணக்கு பண்ணிங்க. ஒரு மணி நேரத்துக்கு 3 பேர் தான் குளிக்க முடியும். ஓகே, 8 பேர்னா 2.5 மணி நேரம் ஆயிடும். இது அப்படி இல்லை, பக்கெட்டில் அது பாட்டி ஹாட் வாட்டர் வந்துகிட்டே இருக்கும். வர இல்லை 8 பேர் பார்த்தீங்கன்னா 1 மணி நேரத்தில் குளிச்சு வெளியே வந்துடலாம். இதில் என்னன்னு கேட்டால் டைமிங் சேவ் ஆகும், ஸ்பேஸ். இப்போ ஒரு சிலர் பார்த்தா சென்னை, பெங்களூர்லாம் பார்த்தா அந்த 7 அடி வேறு தான் பாத்ரூம் இருக்கும். கவனிச்சு பார்த்துருக்கீங்களா? அதில் கொண்டு போய் பெரிய ஹீட்டர்லாம் மாட்ட முடியாது, இன்புட் அவுட் கொடுக்க முடியாது. அந்த மாதிரி இதில் ஒரே ஒரு 5 அடி வேரத்தில் இந்த மாதிரி ஒரு ஆணி அடிச்சு மாட்டிட்டா வேலை முடிஞ்சுதுங்க சார். இப்போ ரெண்டட் ஹவுஸில் இருக்காங்க. ரெண்டட் ஹவுஸில் இருக்காங்கன்னா வேற வீடு மாறுறப்ப லேடிஸே அழகாக கழட்டி எங்கே வேணுமோ ஒரு ஆணி அடிச்சு மாட்டிக்கலாம். சூப்பர் சார். சார் இப்போ இந்த இது வந்து நீங்கள் ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறீங்க? மேனுஃபேக்சர் பண்ணுறோம். இப்போ டெமோக்காக வந்திருக்கோம். நம்ம ஃபேக்டரியில் போய் நம்ம அதுவும் ஒரு கிளிப் எடுத்துக்கலாம். ஓகே சார். இதில் வந்து ஒரு மாடல் தான் இருக்குங்களா சார், இல்லை வேறு மாடல் இருக்குது சார்? ஓகேங்க. 2 மாடலுக்கு என்ன வித்தியாசம் சார்? ஒரு எம்சிபி சுவிட்ச் மட்டும் தான் சார். பார்த்தீங்கன்னா 2ஆம் மாடலில் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் மாடலில் எம்சிபி சுவிட்ச் இல்லாமல் இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள் பாத்ரூம் உள்ள சுவிட்ச் இருந்துச்சுன்னா இந்த 2ஆம் மாடல் தேவையில்லை. ஓகே, பாத்ரூம் உள்ள குளிச்சுட்டு இருக்கப்ப ஆஃப் பண்ண முடியாதுல்ல. ஆமாம், வெளியில் ஆன் ஆஃப் சுவிட்ச் வச்சிருப்பாங்க. உள்ள ஆன் ஆஃப் சுவிட்ச் இருந்துச்சுன்னா இந்த மாடல் போயிடலாங்க. ஆமாம், இல்லை வெளியில் இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கெய்சர், இந்த பெரிய கெய்சருக்காக வெளியில் வச்சிருப்பாங்க. அப்போ உள்ள குளிச்சுட்டு இருக்கப்ப டக்குன்னு ஆஃப் பண்ணணும்னு வைங்களேன், வெளியில் நம்ம வந்து ஆஃப் பண்ணுற மாதிரி. அதுக்காக அந்த எம்சிபி மாடல் வச்சிருக்கோம். ஓகே, இது வந்து அப்படியே பாத்ரூமில் இருக்கும்போதே ஆஃப் பண்ணிக்கலாம். பாத்ரூம்லேயே ஆன் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிக்கலாம். ஓகே, ஈர கையோட தொடுறப்ப எர்த்தடிக்காது. ஆமாம், எம்சிபின்றப்ப எர்த்தடிக்காது. ஓகே, இப்போ இதுக்கு வாரண்டி கேரண்டின்றதுலாம் 5 இயர்ஸ் வாரண்டி கொடுக்கும் சார். 5 இயர்ஸ் வாரண்டி. 1 இயர்ல ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆச்சுன்னா நீங்கள் பழைய பீஸ் கொடுத்து புது பீஸ் வாங்கிக்கலாம். பீஸ் டு பீஸ் ரீப்ளேஸ்மெண்ட். அதுக்கப்புறம் 4 இயர்ஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்கு. ஃப்ரீ சர்வீஸும் பண்ணி நம்ம சொல்கிற மெத்தட் யூஸ் பண்ணாங்கன்னா நம்ம காமிச்சோம்ல, அந்த மெத்தட் யூஸ் பண்ணால் குறைஞ்சபட்சம் 10 வருஷம் லைஃப் வரும். 10 வருஷம் வரும் மினிமம். ஆனால் 15 வருஷம் யூஸ் பண்ணுற கஸ்டமர் நிறைய பேர் இருக்காங்க. ஓகே, அதாவது என்னன்னா தண்ணி இல்லாமல் வந்து சுவிட்சை வந்து போட்டுறக்கூடாது. ஃபஸ்ட்டு தண்ணியை திறக்கிறோம், சுவிட்சை போடுறோம். அப்போ தான் அதுதான் கரெக்டான ப்ராசஸாக இருக்கும். ஓகே, நீங்கள் 24 ஹவர்ஸ் கூட யூஸ் பண்ணலாம், அது தப்பு இல்லை. தண்ணி இல்லாமல் சுவிட்சை போட்டு வெளியில் போயிடக்கூடாது. சார் வாரண்டி ஓகே. இப்போ இதனோட ப்ரைஸ் எவ்வளோ வரும் சார்? இந்த மாடல் என்ன ப்ரைஸ் வருங்க? இப்போ இந்த மாடல் பார்த்தீங்கன்னா இதோட எம்ஆர்பி பார்த்தீங்கன்னா 2990 சார். 2990. நம்ம வந்து 40% டிஸ்கவுண்ட் தரோம். வெறும் 1790 தான். 1790. இதே மார்க்கெட்டில் என்ன ரேட்டுக்கு சேல் பண்ணுறாங்க? மார்க்கெட்டில் 3000 2500 மாதிரி ரேட்டில் சேல் பண்ணுறாங்க. ஆனால் நம்மள்ட்ட 1700 தான். குவாலிட்டி பக்காவாக இருக்கும். நம்ம வயருடைய குவாலிட்டி, உள்ள திக்னஸ், எலமெண்ட் எல்லாமே ஏ கிளாஸ் மெட்டீரியல் தான். ஓகே, ஷிப்பிங் இந்தியா ஃபுல்லாக ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணுறோம். ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிடுறீங்க. 1700 ரூபாய்க்கு ஃப்ரீ ஷிப்பிங். 790க்கு ஃப்ரீ ஷிப்பிங். அண்ட் இது வந்து எம்சிபி மாடலுங்க சார்? எம்சிபி மாடல் பார்த்தீங்கன்னா இதனுடைய ரேட்டு பார்த்தீங்கன்னா ஓகே 3990. இது 40% டிஸ்கவுண்ட். வெறும் 2290. இதுக்கும் ஃப்ரீ ஷிப்பிங். ஷிப்பிங் இந்தியா ஃபுல்லாக எங்கனாலும் ஃப்ரீ ஷிப்பிங். சூப்பர் சார். அண்ட் வந்து இப்போ வேற எந்த டிஸ்ட்ரிக்ட்ல இருந்து கேட்கும்போது அனுப்பிச்சிடலாம். ஃப்ரீ இந்தியா ஃபுல்லாவே அனுப்பிடலாம். சூப்பர் சார். அண்ட் இதுல வந்து 100 பீஸ் மேல நம்ம போயிட்டு இருக்கு. ஓகே, நம்ம பல்கா புக் பண்றப்ப நமக்கு
டிரான்ஸ்போர்ட்லாம் நமக்கு டிஸ்கவுண்ட் தராங்க. ஓகே, அதனால வந்து ஃப்ரீ ஷிப்பிங்ன்றது பண்ண முடியும். சூப்பர். ஆனால் இது வந்து மார்க்கெட்டில் இந்த ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டரை கம்பேர் பண்ணும்போது இது ரொம்ப ரொம்ப பெனிஃபிட் இல்லையா? டைமிங்ஸ் சேவ் ஆகும், ஸ்பேஸ் சேவ் ஆகும், மணி சேவ் ஆகும். ஓகே, இதில் கலர்ஸ் என்னென்ன கலர்ஸ் வந்து 4 கலர்ஸ் பண்ணுறோம் சார். முதல்ல வந்து ரெட் மட்டும் தான் பண்ணிட்டு இருந்தோம். ஓகே, இப்போ ஒரு சார் பெயிண்டிங்ஸ் இந்த மாதிரி கலர்ஸ் கேட்கறதுனால இந்த மாதிரி டார்க் பிங்க், ஓகே, இந்த மாதிரி ப்ளூ. ஸோ அங்கே டைல்ஸ் என்ன இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் இது பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ஆஷ் கலர் கூட இந்த லான்ச் பண்ணிக்கலாம். மொத்தம் 4 கலர்ஸ் இருக்குங்க சார். ஆமாம் சார். ஓகேங்க சார். இப்போ ப்ராடக்ட்ஸ் பற்றி வந்து சொல்லிட்டீங்க, இது எல்லாமே நம்ம ஓனாக மேனுஃபேக்சர் பண்ணுறோம் இல்லையாங்க சார்? ஆமாம் சார். இந்த மேனுஃபேக்சர்னா அந்த இதெல்லாம் பார்த்துக்கலாம். இது ஃபுல்லாக நம்ம இதெல்லாம் அந்த எலமெண்ட்ஸ் எல்லாமே இருக்குங்க. ஆமாம் ஆமாம். ஓகே, ஸோ இங்கே தான் உட்காந்து மேனுஃபேக்சர் பண்ணுவாங்க. ஆமாம், நம்ம பல்காக நிறைய மூட்டையாக போட்டு வச்சிருக்கீங்க சார் இல்லையா? அது ஃபுல்லாக பார்த்தா ஃபேக்ட்ரி வந்து நம்ம கப்பலூரில் இருக்குது. அது வந்து மோல்டிங் சொல்லுவாங்க. மோல்டிங் ஆகி இது வந்து அசம்பிளி யூனிட் ஆக்சுவலி. ஓகே, ஓகேங்க சார். சார் இப்போ இந்த ப்ராடக்ட்டை வந்து வேறு டிஸ்ட்ரிக்ட்லாம் இருக்காங்கன்னா ஜஸ்ட் ஒரு வாட்ஸ்அப்லேயோ இல்லை ஃபோன்லேயோ ஆர்டர் போட்டுக்கலாம் இல்லையா? ஃபோன் எடுக்க மட்டும் தப்பாக எடுத்துக்க வேணாம். ஓகே, ஏதாவது பிஸியாக இருக்கப்போ கீழே வாட்ஸ்அப் இருக்கும். வாட்ஸ்அப்பில் என்ன மெசேஜ் பண்ணிங்கன்னா உடனே இமீடியட்டாக ரிப்ளை பண்ணும். அதாவது ஸ்டோரேஜ் வாட்டர் ஹீட்டர்ஸ்லாம் வாங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா அரௌண்ட் ஒரு 6000 அந்த ரேஞ்ச் வந்து வரும் இல்லை? பேசிக்காக எடுத்தோம்னா 6000 வரும். அது போக பிளம்பர், எலக்ட்ரிஷியன் வரும், அதெல்லாம் தனி சார்ஜஸ்ன்றது வரும். பாத்ரூம் வந்து பெரிய சீலிங் பெருசாக இருக்கணும். நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஸோ இதில் அட்வான்டேஜ்ன்றது அதை கம்பேர் பண்ணும்போது இதில் நிறைய அட்வான்டேஜஸ் இருக்குது அண்ட் சேஃபும் வந்து கூட. சார் நாம் இங்கே இருக்கும்போது எந்த மாதிரியான ஒரு ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்களோ அதே ரெஸ்பான்ஸ் நம்மளோட வியூவர்ஸ்க்கும் கொடுக்கணும். கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார்.